ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு YASH Pets World. இன்றைக்கான நம்ம வீடியோவில் நம்மளோட ஃபின்ச்சஸோட வீக்லி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நம்ம ஃபானோட பேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணியிருந்துச்சு. வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போவும் பார்த்திங்கன்னா அது நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. 4 சிக்கு வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. சிக்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா ஃபானோட கலரில் தான் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று அல்பினோ கலரில் ஒன்று வந்திருக்கு. மற்றது எல்லாமே ஃபானோட கலர் தான் நினைக்கிறேன். ஒன்று டார்க்காகவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு இப்போவே. இன்னொன்று என்னடா மல்டி கலரில் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஒயிட் கலரில் உள்ளது. சிக்ஸ் எல்லாமே நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். லாஸ்ட்டு 1 வீக்கில் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குன்னு தெரியும் சிக்ஸ் எல்லாமே. அதோட பேரண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. மந்த்லி எப்படியும் மல்டி விட்டமின் டானிக் இது மட்டும் கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பேர்டு ஃபுல்லாக. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம காலனி செட்டப்பில் அடுத்ததாக பார்க்கலாம். காலனி செட்டப்பில் மேலே ஜீப்ரா வந்து நெஸ்ட்டு கட்டி இருந்தது. இன்னும் எக்லே பண்ணலை. பாட்டுக்கு மேலே வந்து நெஸ்ட்டு கட்டியிருந்தது. இன்னும் எக்லே பண்ணலை. ஃபுல்லாக கொண்டு போய் காமிச்சிருப்போம் பாருங்க. இன்னும் எக்லே பண்ணலை. நெஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஏன்டா சிக்ஸு பொறிச்சாலும் கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன் இதுலேருந்து. அதனால் இந்த நெஸ்ட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு பாட்டுக்குள்ளே கட்டுறாப்புல செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த காலனி செட்டப்பில் தேர்டு பார்ட்டு வந்து பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட் டைம் வந்து எக்லே பண்ணியிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணிடுச்சு. இந்த அல்பினோ பேர். இந்த அல்பினோ பேர் பார்த்திங்கன்னா 3 சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு. 3மே அல்பினோ சிக்ஸ் தான். வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் காலனி செட்டப்பில் ரிசல்ட்டு கிடைக்கிறங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா பேருக்குள்ளே அடிக்கடி சண்டை வர்றதுனால எக்ஸ் வந்து சம் டிசப்பாயின்மெண்ட்னால அன்ஃபர்டைலைட்டாக மாறிடும். இது காலனி செட்டப்பில் 4th பார்ட்டு வந்து பார்க்குறோம். இந்த பாட்டில் வந்து அல்பினோ பேரோட பாட்டு தான் அது. இப்போ 3 எக்கு லே பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு கட்டாமல் பண்ணியிருக்கு என்னன்னு தெரியல. அடுத்தது காலனி செட்டப்பில் 4th பார்ட்டு வந்து பார்க்குறோம். இது அல்பினோ பேரோட பாட்டு தான் இது. இதில் லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கில் எக்லே பண்ணியிருந்தது. இப்போவும் எக்லே பண்ணி தான் இருக்குது. எக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. பிளாக் கலர் ஃபுல்லாக வந்துருச்சு. அதனால் உள்ள சிக்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி கூட நீங்கள் ஈஸியாக கணிக்கலாம் எக்குக்குள்ளே சிக்கு இருக்கா இல்லையாண்டு. அடுத்ததாக நம்ம காலனி செட்டப்பில் 5th பார்ட் வந்து பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபானோட பேர் தான் இருக்குது. இந்த பாட்டுக்குள்ளே ஆல்ரெடி 3 சிக்ஸோடு இருந்திருக்கு. அந்த சிக்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கும் போது இந்த ஃபீமேல் மட்டும் தனியாக போய்ட்டு அந்த பாட்டில் உட்காந்துருக்கு. அதனால் காமிக்கிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 சிக்கு வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு. 4மே ஃபானோட சிக்ஸு தான். நல்லா டார்க் கலர் ஷேடு எல்லாமே வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 வீக்ஸில் நல்லா க்ரோத் ஆயிருன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக காலனி செட்டப்பில் 6th பார்ட்டு வந்து பார்க்குறோம். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 எக்கு வந்து லே பண்ணியிருக்கு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அல்பினோ பேர் தான் இருக்குது. அடுத்ததை நம்ம செப்பரேட் கேஜில் பார்க்கலாம். செப்பரேட் கேஜில் இந்த ஃபஸ்ட்டு பாட்டில் வந்து அந்த அல்பினோ பேர் எக்லே பண்ணியிருந்தது. இப்போ எக்கை பார்க்கும்போது எங்கன்னு தெரியலை. கூண்டுக்குள்ளே எதுவும் வருதா என்னன்னு தெரியல. இதே போல் பார்த்தீங்கன்னா ஃபானோட பேர் அந்த க்ரே கலர் இருக்குல்ல, இதுவும் சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணியிருந்தது. அந்த சிக்ஸும் பார்த்திங்கன்னா அந்த பேரில் உள்ளதை காணோம். அதான் கேஜிக்குள்ளே எதுவும் வருதா என்னன்னு தெரியலை. நான் சுற்றி பார்த்துட்டோம், ஓட்டை எதுவும் இல்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சிக்ஸும் ஒன்றத்தையும் காணோம். பழைய எக்கு மட்டும்தான் கிடக்கு. என்னன்னு தெரியலை. வீடியோவில் பாருங்கள். அந்த க்ரே கலரு ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் ஒரு லெக் வந்து இருக்காது. எதனால் அப்படின்டா இந்த கேஜுக்குள்ளே வந்து நிற்கும் போகும்போது நைட் டைம் வந்து எலி வந்து காலை பிடிச்சி இழுத்து தின்றுச்சு ஒரு காலை ஃபுல்லாக. அல்பினோ பேர் இருக்குல்ல, அந்த ஃபீமேலுக்கும் இதே போல் ஃபால்ட்டு தான் இருக்குது. அடுத்ததாக செப்பரேட் கேஜில் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் அதை தான் பார்க்குறோம். இந்த பேர் லாஸ்ட் டைம் எக்லே பண்ணியிருந்தாங்க. இந்த வீக் பார்த்திங்கன்னா எல்லாமே ரிசல்ட்டு கொடுத்துருச்சு. எல்லாமே ஹேட்ச் பண்ணிட்டாங்க. செப்பரேட் கேஜி பொறுத்த வரைக்கும் 4 சிக்கு 5 சிக்கு இது மட்டும் கன்டினியூஸாக அது கிடைக்கிது. ஆனால் காலனி செட்டப்பில் அப்படி கிடைக்காது. காலனி செட்டப் என்னென்னா மெயின்டெனன்ஸ் வந்து ஒரேண்டாக க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் செப்பரேட் கேஜியில் அந்தளவு க்ளீன் பண்ணுறது கஷ்டம். வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். சிக்ஸு எல்லாமே ஓரளவுக்கு க்ரோத் ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம காலனி செட்டப்பில் அல்பினோ பேர் தான் பார்க்குறோம். இந்த அல்பினோ பேரில் இந்த மேலுக்கு பார்த்தீங்கன்னா
ஐ இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு. அது ஐ ட்ராப் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த பேர் வந்து எக்லே பண்ணலை. என்ன ரீசன் தெரியல. இல்லாட்டி பேரை மாற்றி விட்றாங்க, மாற்றி விட்ருவோம். நம்மளோட வீக்லி அப்டேட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட சந்திப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.